இந்த பொண்ணு தூங்கி எழுந்து பார்த்தா ஒரு பெரிய டேம்குள்ள மாட்டிக்கிறா. ஆனா அவ எப்படி வந்தா, யார் இங்க கொண்டு வந்தான்னு அவளுக்கு சுத்தமா ஐடியா இல்ல. அவளோட கைய பார்த்தா ரத்தத்தால விரல்லாம் ஒன்னோட ஒன்னா ஒட்டி இருக்கு. அவ பொறுமையா பிரிச்சு மெதுவா ஊதி ஊதி அவ ட்ரெஸ்ல துடைக்கிறா. அந்த டேம்க்கு கீழே ரொம்ப இருட்டான பெரிய பள்ளம் இருக்கு. அது கீழே விழுந்தா அவ கண்டிப்பா செத்துருவா. நம்ம எப்படியாவது தப்பிக்கணும்னு மெதுவா மூவ் பண்றா. ஆனா அவளால மேல ஏற முடியல. ரொம்ப பயந்து என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது அவளுக்கு ஒரு கற்பனை வருது. அவளுடைய எதிரில யாரோ இவள மாதிரியே உயிர் பிழைக்க ட்ரை பண்ணி இந்த டேம்குள்ள விழுந்து செத்த மாதிரி இவளுக்கு தோணுது. மறுபடியும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிக்கும் போது அந்த டைம்ல செம்மையா மழை பெய்யுது. மழை வந்ததும் அந்த தரையெல்லாம் ஈரமாயிட்டு ரொம்ப வழுக்குது. இதனால அவ கோவமாயிட்டு ரொம்ப கத்துறா. இப்போ அவளுக்கு தரைய பிடிக்க ஒரு கிரிப் இல்லாம அவ கழுத்துல இருக்கிற செயினை அறுத்து அதை அவ கையில சுத்தி கீழே விழாம இருக்க ஒரு கிரிப்பா வச்சுக்கிறா. அதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. அவ தப்பிக்கிறாளா இல்லையான்னு நமக்கு ஒரு கெஸ்ஸிங்லே விட்டுடுறாங்க. இந்த மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கும் போதெல்லாம் ரொம்ப கொடூரமான கனவெல்லாம் வரும். அதுல இருந்து நீங்க தப்பிச்சிங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.